அன்பு சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான நண்பர்களே, உங்களுக்காக இது வந்து தந்தூரி ஒயிட் தந்தூரி சிக்கன். இது டோட்டலாக ஒயிட் தந்தூரி சிக்கனு நம்மளுக்கு பெருசாக தான் பீஸ் இருக்கணும். ஆனால் சின்னதாக போட்டால் மசாலா நல்லா ஊறன்றதுக்காக இந்த மசாலா வந்து அது மாதிரி எடுத்துருக்கேன். ஒல்லி தந்தூரி சிக்கன் க்ளீன் பண்ணி மஞ்சாத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். மஞ்சாத்தூளும் க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஒற்றைக்கடலை மாவு, உப்பு, பச்சை மிளகா நல்லா நைஸ் கட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது பெப்பரு, இது வந்து மில்கி ஒயிட் க்ரீம், இது தயிர், அது போக சீஸ் வேணும், அது போக உங்களுக்கு பட்டர் வேணும். ஓகேங்களா? இதுதான் நமக்கு தேவைப்படுது இப்போதைக்கு வந்து ஒற்றைக்கடலை மாவு ப்ளஸ்ஸு தயிரை வந்து இதை ஆட் பண்ணிடுறேன். தயிர் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இருக்கிறதுக்கு. தயிர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் வந்து பெப்பரு, இஞ்சி பூண்டு அண்டு இதுதான். பெப்பர் எவ்வளோ வேணுமோ தேவையான அளவுக்கு பெப்பர், அப்புறம் இஞ்சி பூண்டு மசாலா. இது வந்து இது எனக்கு சொல்லிக் கொடுத்தது சீஃப் செஃப்பு, அவர் தான் எல்லாத்துக்குமே செஃப்பு, அவர் தான் இதை சொல்லி கொடுத்தவர். தேவையான அளவு உப்பு போதும், உப்பு வந்து தேவையான அளவு தான். நான் எல்லாத்தையும் முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவது பச்சை மிளகாவில் வந்து உள்ளே இருக்கிற விரெல்லாம் எடுத்துகிட்டு போடணும். பச்சை மிளகா ஒரு எவ்வளோ தேவையோ, ஒவ்வொருத்தரும் 4-5 தேவைப்படும், எவ்வளோ தேவையோ அவ்வளோ பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா எடுத்துருவோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறோம். டோட்டலாக மிக்ஸ் பண்ண ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். இது வந்து பேஸ்ட் மாதிரி வந்தோம்னா உப்பு வந்து ஒரு 3/4 உப்பு போட்டுங்க. ஏன்னா கடைசியாக நம்ம சீஸு அந்த இதெல்லாம் போட போகிறோம். அப்போ உப்பு கொஞ்சம் தேவைப்படும். இது அவர் தான் இதை சொல்லி கொடுத்தவர் எனக்கு. டோட்டலாக நல்லா பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணி குறைஞ்சது வந்து ஒரு 1/2 hour. இப்போ டைம் 11:30 மார்னிங்கு. 1/2 hour இதை வந்து அப்படியே ஒரு 12 o'clock இதை வந்து மற்றதை பண்ணலாம். 1/2 hour ஊறணும். இது அப்படியே 1/2 hour கூடி போட்டு ஊறணும். 1/2 hour ஊறணும். அப்புறம் இப்போ இந்த க்ரீமு, சீஸு நம்ம இந்த முந்திரியை வந்து இப்போ முந்திரி நம்ம வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிக்க போகிறோம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றதெல்லாம் முந்திரி ஜஸ்ட் பேஸ்ட் மாதிரி ஒரு 4-5 முந்திரி போதும். நம்ம நிறைய இருக்கிறதுனால நான் ஒரு கொஞ்சம் 4 பீஸ் ஆல்ரெடி ஊற வச்சிட்டேன். காலையிலேயே ஊற வச்சு இது மிக்சியில் போட்டு நம்ம பண்ணிக்கலாம். பேஸ்ட் மாதிரி அழகாக பேஸ்ட் மாதிரி வந்துடுச்சு. இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு முந்திரி பேஸ்ட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது என்னுடைய ஒய்ஃபு ரேவதி. முந்திரி பேஸ்ட்டில் வந்து நம்ம வந்து இந்த சீஸை போடுறோம். முந்திரி பேஸ்ட்டில் சீஸ் போட போகிறோம். சீஸை மேக்ஸிமம் கொஞ்சம் உருவணும். அது ஹீட்டில் போட்டு அதில் உருவிடும். சீஸ் போட்டுறோம். அதில் 2 சீஸ் போடலாம். இதில் ப்ளஸ் இந்த க்ரீமி இருக்கு இல்லையா, அதையும் போட்டுடணும். இதில் பட்டர் வந்து நமக்கு கடாய் இருக்கும்போது பட்டர் போட்டால் போதும். 2 சீஸ் நம்ம போட்டுருக்கோம். ஃபுல் சீஸ் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒரு 20-40 கிராம்ஸ் சீஸு, 40 கிராம் சீஸ் தான் இருக்கும். இந்த சீஸை வந்து நல்லா அடிச்சுக்கிறோம். இது வந்து எப்போனா கடைசியாக போடணும். சிக்கன் போட்டு நல்லா சிக்கன் வெந்ததுக்கப்புறம் இது ஒரு 20 minutes போட்டு சீஸ் நல்லா சீஸ் இது ஆகிடும். அது கடாயில் போடும்போது சீஸ் இந்த சூட்டில் சீஸ் கரைஞ்சிடும். இதுதான் இப்போ வந்து நம்ம கடைசியாக போகும்போது 12 o'clock சிக்கன் போட போகிறோம். அது வந்தோடனே இந்த க்ரீமி இதுவும் போட்டாச்சு. இதில் எல்லாம் போட்டு இப்போ பேஸ்ட் ரெடியாக இருக்குது. பட்டர் கடைசியாக போட போகிறோம். அவ்வளோதான்.
இதுதான் இப்போதைக்கு. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். வச்சுருக்கிறோம். கடாய் வந்து இது மாதிரி ஒரு டம் போடுற கடாயாக வேணும். ஏன்னா நம்ம டம் போட போகிறோம். இதில் கொஞ்சோண்டு ஆயில் போட்டுக்கணும். நம்ம எனி குக்கிங் ஆயில் போடலாம், எனி ஆயில் வேணால் போடலாம். கொஞ்சோண்டு தான் போடணும், ஜாஸ்தி போடக்கூடாது. போட்டுட்டு இல்லை இதை வந்து மேக்ஸிமம் சிம்பிள் தான் வைக்கணும். சிறுந்தீரை வேண்டாம், நல்லா வந்து குக் ஆகும். லேடிஸ் அது மாதிரி பண்ண மாட்டாங்க, சீக்கிரம் அர்ஜென்ட்டாக வேலை ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. இதை வந்து நம்ம இந்த ஊற வச்ச சிக்கன், இப்போ நல்லா ஊறி இருக்கும். அந்த சிக்கனை வந்து இப்போ எடுத்து நம்ம இதில் போட போகிறோம். சிக்கன் போடுறது இப்போ வந்து அந்த முந்திரி சீஸ் பேஸ்ட்டை வந்து அது மேலே அப்ளை பண்ணுறோம். முந்திரி சீஸ் சும்மா எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம். முந்திரி அண்ட் சீஸ் பேஸ்ட்டு இதை நம்ம அப்ளை பண்ணுறோம். இது மற்றதுக்கு வேணுன்றதால மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சம் அப்ளை பண்ணுறோம். இது பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பட்டர், நம்மக்கிட்ட எவ்வளோ பட்டர் வேணுமோ அந்த தேவையான அளவு தான் பட்டர் பண்ண போகிறோம். பட்டர் வந்து இது பட்டர் போட்டுருக்குது. இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் பொறுத்து அப்படியே திருப்பி இந்த டம் கட்டிடணும். இது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக வந்துருக்குது. இதே மறுபடியும் இன்னொரு 5 மினிட்ஸ் அவ்வளோதான், எல்லாமே சூப்பர் ரெடி ஆகிடும். ஒரு 5 மினிட்ஸ். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சிக்கன். மொத்தம் பேச்சு போட்டு இதை ஒட்டி